நிறுவனம் BMW, ரோல்ஸ் ராய்ஸ், Mercedes Benz இது எல்லாத்துக்கும் என்ஜின் தயாரிப்பு செய்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவிலே அதிகபட்ச வேன்களும் இந்த நிறுவனத்தை தயாரிப்பு செய்றாங்க. எஸ், நான் பேசிட்டு இருக்கிற நிறுவனத்தின் பெயர் ஃபோர்ஸ் மோட்டார்ஸ். இந்த நிறுவனத்துடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் புனேல இருக்கு. இந்த நிறுவனத்தை நிறுவனவர் யாருன்னு பாத்தீங்கன்னா NK ஃபிரோடியா. இவர் 1958ல இந்த நிறுவனத்தை ஸ்டார்ட் பண்ணாரு. ஆட்டோ ரிக்ஷா அப்படிங்கிற பேரும் ஃபர்ஸ்ட் காயின் பண்ணவர் இவர்தான். ஃபோர்ஸ் மோட்டார்ஸ் வெறும் என்ஜின் மட்டும் தயாரிப்பு செய்யறது கிடையாது. ஆக்சில், சேசி, கியர் பாக்ஸ், பேசஞ்சர் அண்ட் டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள்ஸ் இது எல்லாத்தையுமே தயாரிப்பு செய்றாங்க. இந்த நிறுவனத்தை அபய் ஃபிரோடியா, அவருடைய பையனான பிரசன்ட் ஃபிரோடியா இவங்க ரெண்டு பேரும் மேனேஜ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஃபோர்ஸ் மோட்டார்ஸ் இந்தியன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச்ல 2019ல லிஸ்ட் ஆச்சுங்க. அது மட்டும் இல்லாம கடந்த ஒரு வருடத்துல மட்டும் 125% வருவாய் கொடுத்திருக்கு. இந்த நிறுவனத்துடைய வருவாய் 55% அதிகமாயிருக்கு. FY23ல 5000 கோடியையும் கிராஸ் பண்ணிருக்கு. 2 கான்சிக்யூட்டிவ் இயர்ஸா லாஸ் பண்ணதுக்கு அப்புறமா இது நடந்திருக்கு. FY23ல இந்த நிறுவனத்துடைய லாபம் 134 கோடியா இருந்திருக்கு. உங்களுக்கு இந்த நிறுவனத்தை பத்தி தெரியுமா அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க.